Hi friends, how are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெல்கம் டு அவர் சேனல் ஹைடெக் இன்ஜினியர்ஸ் அண்ட் கான்ட்ராக்டர்ஸ். எங்களுடைய சேனலுக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? அதாவது ரூஃப்லேருந்து வாட்டர் லீக் ஆகுதுங்க. எங்கே பார்த்தாலும் வாட்டர் லீக் ஆகுது. அது எப்படி அட்டன் பண்ணுறதுனே தெரியல. அங்கங்கே வீட்டில் கீழே பாத்திரம் வைக்க வேண்டியதாக இருக்குது, இல்லை பக்கெட் வைக்கிறோம். அந்த லீக் ஆன தண்ணி அந்த அளவுக்கு வாட்டர் லீக் வருதுங்க வீட்டுக்குள்ளே. எப்படிங்க அட்டன் பண்ணுறது, என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னென்னவோ கோட்டிங் கொடுத்து பார்த்தோம், அட்டன் பண்ணோம், ஒன்றுமே பண்ண முடியலைங்க. எவ்வளோ பேர் என்னென்னவோ வேலை பண்ணி கொடுத்தாங்க. கடைசியில் திருப்பியும் ஒரு 2 நாள் 3 நாள் நின்றுச்சுங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் பழையபடி ஆகிடுச்சிங்க. ஒரு மழைக்கே போயிடுதுங்க, ஒரு வெயிலுக்கு போயிடுதுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க. இது ரெகுலராக நான் கிடைக்கிற கமெண்ட்ஸ். எனக்கு யார் காண்டாக்ட் பண்ணாலும் இந்த பேச்சு தான் சார் பேசுகிறாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நல்ல ஒரு டெக்னிக்கல் தெரிஞ்ச ஆள், அதாவது என்ஜினியரிங் சிவில் தெரிஞ்ச ஆளாக கொண்டு போயிட்டு என்ன ப்ராப்ளம் எதனால் வருது, என்ன பண்ணணும், டெக்னிக்கல் ஆளுங்களாலும் சிவில் இன்ஜினியரை கொண்டு போயிட்டு, சிவில் இன்ஜினியர்ஸில் நிறைய பேர் இருக்காங்க, பட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிற ஆளுங்களை நீங்கள் சர்ச் பண்ணி அந்த மாதிரி ஆளுங்களை அவங்கக்கிட்ட டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு அந்த மாதிரியான வேலைகளை பண்ணலாம். சரி நண்பர்களே, நான் இப்போ உங்களுக்கு அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்குன்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை சார், மேலே நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, ஒரு சில பேர் சொருவோடு போட்டு செங்கல் ஜல்லிலாம் போட்டு டைல்லாம் ஒட்டியிருப்பாங்க மேலே. அதாவது டைல்னால் பெஸ்ட் டைல்ஸ், அதாவது சிகப்பு கலரில் 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு வரும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு வரும், 7 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு வரும், 8 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு வரும். அந்த மாதிரி நிறைய சைஸில் வந்துட்டு இருந்தது. இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சுன்ற டைல்ஸ் வந்துட்டுருக்கு. இப்போ அந்த காலத்தில் போட்டிருந்த சொருவோடு செங்கல் ஜல்லி 20 வருஷம் 25 வருஷம் ஆகிருக்கும். அந்த செங்கல் ஜல்லியில் செத்து போயிட்டுருக்கோம், ஒன்றுமே ஸ்ட்ரென்த் இருக்காது. அது என்ன பண்ணணும், நல்லா ஓடையும் உடச்சி எடுத்துடணும். உடச்சி எடுத்துகிட்டு உள்ளே இருக்க செங்கல் ஜல்லியும் ஃபுல்லாக உடச்சி க்ளீன் பண்ணிடணும். பக்காவாக தரையை க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணுறது சும்மா பெருக்கி விட்றதில்ல. செங்கல் ஜல்லிலாம் காங்கிரீட்லாம் அந்த இடத்துல நிறைய இடத்துல ஒட்டிகிட்ருக்கோம். அதை ஒரு கல்தைச்சரை வச்சு பொறுமையாக எங்கெங்கெல்லாம் ஒட்டிகிட்ருக்கோ அது ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணணுங்க. அது இவ்வளோ செலவாகுது, கல் தைச்சருக்கு இவ்வளோ ஆகுது, அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. ஏன்னா ஒன் டைம் நீங்கள் செலவு செய்ய போகிறீங்க. அதனால் கல் தைச்சருக்கை விட்டுட்டு பக்காவாக க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. க்ளீன் பண்ணி இப்போ நீங்கள் தரையை, அதாவது ரூஃப் தளத்தை காங்கிரீட் தெரிகிற அளவுக்கு நீங்கள் உடச்சி எடுத்துகிட்டு பக்காவாக க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படித்தான் அந்த வால், சைடு வாலை சுற்றிலையும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அதாவது கீழே சரியாக பூசி இருக்க மாட்டாங்க. என்ன பண்ணியிருப்பாங்க, வந்த டைமில் ஒரு சில டைமில் வாழை கட்டிகிட்டு இருப்பாங்க, உடனே செங்கல் ஜல்லி போட்டு பேக் பண்ணிகிட்ருப்பாங்க. பேக் பண்ணி முடிச்சிட்ட பிறகு பிளாஸ்டிங் பண்ணியிருப்பாங்க வாழை. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த செங்கல் ஜல்லி போய் டச் ஆகிருக்கிற அந்த 4 இன்ச் 5 இன்ச்சு அந்த வாழோட டச் ஆகிருக்க இடம் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிங் ஆகிருக்காது. அப்போ என்ன ஆகும்னா, தண்ணி லீக் ஆகி உள்ளே போயிட்டு அந்த செங்கல் ஜல்லி எங்கெல்லாம் பூசாமல் இருக்கும் அந்த வழியாக இறங்கி ஸ்லாபுக்குள்ளே வரும். பேரப்பட்டு வாலில் ஒரு 4 to 5 இன்ச்சஸ் ஹைட்டு, அதாவது ஃப்ளோர் லெவல்லேருந்து ஒரு 5 இன்ச்சு மார்க் பண்ணி அது ஃபுல்லாக கட்டிங் பண்ணி எடுத்துடணும். எடுத்துகிட்ட பிறகு அதாவது எவ்வளோ தூரம் எடுக்கணும் அப்படின்னா, பிரிக் வால் தெரிகிற அளவுக்கு மேலே இருக்க பிளாஸ்டிக் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். எடுத்துகிட்ட பிறகு அதில் சிமெண்ட் மாட்டர் மிக்ஸ் பண்ணி எஸ்பிஆர் லேட்டக்ஸையும் அதை மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு எல் ஷேப்பில் அதில் கோவிங் பண்ணணும். எல் ஷேப்பில் பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சு வரணும், வெர்டிக்கலில் ஒரு 4 to 5 இன்ச்சஸ் இருந்தால் போதும். பட் பாட்டம்லேயும் உங்களுக்கு எல் ஷேப்பில் கோவிங் மாதிரி கொடுத்து எங்கெங்கெல்லாம் கட்டிங் பண்ணி எடுத்துருக்கோமோ, சிப்பிங் பண்ணி எடுத்துருக்கோமோ அது எல்லா இடத்துலையும் நம்ம பிளாஸ்டிக் பண்ணணும். சுற்றிலும் ஆல் அரவுண்டு ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் பண்ணி முடிக்கணும் எல் ஷேப்பில். அது பிளாஸ்டிக் பண்ணி முடிச்சிட்ட பிறகு நெக்ஸ்ட் டே நம்ம என்ன பண்ணணும், அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் க்யூரிங் காம்பவுண்டு, அதாவது ஃபோர்ஸ் ராக்கில் கான்க்யூர் WB ஒயிட்டுன்னு வருது, அந்த க்யூரிங் காம்பவுண்டு அப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட் டே பண்ணணும். அது க்யூரிங் காம்பு எதுக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா, க்யூரிங் ஆகணும். அது 1 வீக்கு நம்ம தண்ணி ஊற்றின்னு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே சமயத்தில் சர்ஃபேஸில் கிராக் வராமல் அது பாதுகாக்கும். ஓகே, அந்த க்யூரிங் காம்பவுண்டு அப்ளை பண்ணிட்ட பிறகு எஸ்பிஆர் லேட்டக்ஸையும் சிமெண்ட்டு ப்ளஸ் வாட்டர் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே தரையில் ஒரு கோட்டிங் கொடுக்கணும். தரையில் நல்லா கோட்டிங் கொடுத்துடணும் ஃபுல்லாகவே. எல்லா இடத்துலையும் ஒரு இடம் கூட மிஸ் பண்ணாமல் எல்லா இடத்துலையும் நீங்கள் எஸ்பிஆர் நல்லா கவனிச்சிங்க. எஸ்பிஆர் லேட்டக்ஸு, சிமெண்ட்டு, வாட்டரு இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்சிங் ரேஷியோலாம் நான் உங்களுக்கு
வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேளுங்க, அது மிக்சிங் ரேஷியோலாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எப்படி மிக்ஸ் பண்ணணும் என்ன இதுன்ற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அது வந்து கோட்டிங் ஃபுல்லாகவே ப்ரெஷ்ஷில் வச்சு நல்லா பக்காவாக கோட்டிங் கொடுத்துடணும் தரையில். அது நெக்ஸ்ட் டே உங்களுக்கு நல்லாவே காஞ்சிரும். காஞ்சிட்ட பிறகு என்ன பண்ணுங்கள், ஒரு 2 இன்ச் ஹைட்டுக்கு தண்ணி நிற்க வைக்கணும் ஃபுல்லாகவே. எதுக்காக தண்ணி நிற்க வைக்கிறோம் அப்படின்னா, இந்த வாட்டர் லீக் வந்து சீலிங்கில் இருந்து கீழ் ஃப்ளோரில் ஏதாவது லீக் ஆகுதான்னு செக் பண்ணுறதுக்காக. நீங்கள் வந்து ஒரே இடத்துல நீங்கள் தண்ணி நிற்க வச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி பண்ண முடியாது. நடுவில் பாத்தி கட்டிடணும். பாத்தி கட்டிட்டா அங்கங்கே தண்ணி நிற்கும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல பிடிச்சிங்க அப்படின்னா ஸ்லாப் லெவல் அண்டுலேஷன்ஸ் இருக்குன்னா சென்டரில் போய் எல்லாமே தண்ணி தேங்கிடும். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு ஓவராலாக வந்து அந்த திக்னஸ் கிடைக்காது. ஓவராலாக ஒரு 2 இன்ச் திக்னஸ் வரணும் அப்படின்னா நடுவில் குறுக்க பாத்தி கட்டிடுங்க. பாத்தி கட்டிட்டு அதில் தண்ணி நிற்க வைங்க. தண்ணி நிற்க வச்சு பாருங்கள். ஒரு 3 நாள் பாருங்கள். 3 நாள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக லீக்கு இருக்குது, அந்த ஸ்லாபில் கிராக் இருக்குது, இல்லை போரஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கீழே ஃப்ளோரில் லீக் வர ஆரம்பிக்கும். ஆனால் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஒரு நாள் போதும் சார், ஹவுஸ் ஓனர் நான் சொல்லுவார் ஒரு நாள் போதுன்னுவாங்க. மேஸ்திரி நான் சொன்னேன் ஒரு நாளில் முடிச்சிடலாம் சார், அவ்வளோ நாள் 3 நாள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு. ஹெவி லீக்குன்னா ஒரு நாள் மறுநாளே தெரிஞ்சிடும். இப்போ மைனர் லீக் இருக்குன்னா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதுக்கு தான் நம்ம 3 நாளுக்கு டைம் சொல்கிறோம். அந்த 3 நாளில் நீங்கள் கீழே போய் பார்க்கணும், எங்கெங்கெல்லாம் ஓதம் இருக்குது, லீக் எங்கெங்கெல்லாம் ஆகிருக்கு, அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அங்கே எங்கெங்கெல்லாம் லீக் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் ஓதம் இருக்கோ, அங்கே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ட்ரில் பண்ணணும். அதாவது 12mm ட்ரில் பிட் வச்சு ட்ரில் பண்ணணும். எதுக்காகனா அந்த இடத்துல வந்து அலுமினியம் டியூப் மாதிரி நாசல் வச்சு ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு தனியாக கெமிக்கல் இருக்குது. சிபக்ஸ் 100 அப்படின்னு சொல்லிட்டு கெமிக்கல் இருக்குது. ப்ளஸ் ரெண்டர் பிளாக்குன்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் இருக்குது. இந்த ட்ரில் பண்ணி நாசில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ரெண்டர் பிளாக்குன்னு சொல்லிட்டு அந்த கெமிக்கலை வந்து நீங்கள் நாசில் சுற்றி வச்சு பேக் பண்ணணும். அந்த கெமிக்கல் டீட்டெயில்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அந்த கெமிக்கல் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது, அதை நீங்கள் வாங்கிக்கலாம். சிபக்ஸ் 100ன்றது சிமெண்ட்டோட மிக்ஸ் பண்ணி அது வந்து கெமிக்கலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்டர் வச்சு பம்ப் பண்ணணும். பம்ப் பண்ணி அதில் நாசில் வழியாக எங்கே நாசில் சீலிங்கில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோமோ அந்த நாசில் வழியாக பம்ப் பண்ணோம் அப்படின்னா இந்த கெமிக்கல் ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் போரஸ் இருக்கோ, கேவிட்டி இருக்கோ, அது எல்லாமே போய் அடைஞ்சிடும். அடைஞ்சிடுச்சுன்னா மேலே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி நின்றுட்டே இருக்கணும். அதே சமயத்தில் கீழே நீங்கள் பம்ப் அடிக்கணும். தண்ணி எடுத்துடக்கூடாது மேலே இருக்க தேங்கி இருக்க தண்ணியை. அப்போ தான் வந்து இங்கே ஆப்போசிட் ப்ரெஷரில் உங்களுக்கு வந்து லீக் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ப்ரெஷர் பண்ண அந்த லீக் வந்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் போயிட்டுருக்கும். அப்போ போகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் லீக் ஆகிற இடம்லாம் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். அந்த பாயிண்ட்டை வந்து அந்த பாயிண்ட்லேருந்து ஈஸியாக நம்ம ப்ரெஷர் குட்டிங் பண்ணி ஒவ்வொரு பாயிண்ட்டாக அட்டன் பண்ணிட்டே வரணும். இது வந்து ஒரே நாள் அட்டன் பண்ணி நின்றுடுமா சொல்ல முடியாது. ஒரு நாள் அட்டன் பண்ணிவிட்டு விட்டுறணும். நெக்ஸ்ட் டே பார்க்கணும். அந்த இடம் இல்லாமல் பக்கத்தில் வேறு எங்கேயாவது வரும். எங்கே லீக் வருதோ கரெக்டாக அந்த பாயிண்ட்டில் ட்ரில் பண்ணி அந்த இடத்துல நாசில் ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த இடத்துல நாசில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த நாசிலுக்குள்ளே இருந்து தான் தண்ணி வரணுமே தவிர வெளியில் சுற்றி எங்கேயுமே வரக்கூடாது. அது மட்டும் கம்பல்சரியாக நீங்கள் வந்து வாட்ச் பண்ணணும். அது பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வழியாக நம்ம ப்ரெஷர் குட்டிங் பண்ணும்போது அப்போ அந்த தண்ணி எந்த ரூட்டு எங்கெங்கெல்லாம் வருதோ அந்த ரூட் வழியாக இந்த கெமிக்கல் போய் ஃபில்லப் ஆகிடும். ஃபில்லப் ஆகிடுச்சின்னா உங்களுக்கு வந்து ஸ்லாபில் எங்கெங்கெல்லாம் கிராக் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் போரஸ் இருக்கோ எல்லாமே போய் அடைஞ்சிடும். அப்போ உங்களுக்கு 100% ஸ்லாபில் வந்து கிராக் ஃப்ரீன்னு ஆகிடும், போரஸ் ஃப்ரீ ஆகிடும், ஹோல்ஸ் ஃப்ரீ ஆகிடும். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், 2 நாள் கழிச்சுட்டு மேலே இருக்க தண்ணியெல்லாம் இன்னும் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் அதில் வந்து ஏதாவது சின்ன டேமேஜஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு வந்து என்ன பண்ணலாம், இதுக்கு வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கல் தனியாக இருக்குது. அந்த வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கலை நீங்கள் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து காங்கிரீட் சர்ஃபேஸை வந்து இன்னும் சேஃப்கார்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதுக்கு வந்து கெமிக்கல் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபோர்ஸ் ராக்கில் ப்ரஷ் பாண்ட் ஆர்எஃப்எக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் இருக்குது. அது 2 காம்பனண்ட் வரும். அது 2 காம்பனண்ட்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கோட்டிங் கொடுக்கணும். கோட்டிங் கொடுத்தோம் அப்படின்னா எக்ஸ் அண்ட் ஒய் ஆக்சிஸில் 2 சைடில் கொடுக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸ் ஆக்சிஸ் நம்ம எடுத்துப்போம். அது வந்து கோட்டிங் ஃபுல்லாகவே ப்ரெஷ்ஷில் கொடுக்கணும். 2யும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதுக்குன்னு தனியாக மிஷின் வருது, மிக்சர்னு சொல்லிட்டு அந்த மிக்சரை வச்சு நல்லா பக்காவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எக்ஸ் ஆக்சிஸில் ஃபுல்லாகவே ஒரு கோட்டிங் கொடுக்கணும். 4 ஹவர்ஸ் ட்ரை ஆகட்டும். ஸ்டிச்சிங் ஸ்டேஜில் வரும், ஸ்டிக் மாதிரி ஆகும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் காய விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், செகண்ட் கோட் வந்து ஒய் ஆக்சிஸில் கொடுக்கணும். ஆப்போசிட் டைரெக்ஷனில் கொடுத்தா தான் லீக்கு இதுலேருந்து இறங்கினா கூட அடுத்ததுக்கு போகாது. அந்த கோட்டிங் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேலே வந்து சாண்டு ஸ்ப்ரெட் பண்ணிடணும். சாண்டு எதுக்காக ஸ்ப்ரெட் பண்ணுறோன்னா அதுக்கு மேலே நம்ம வந்து ஃப்ளாஸ்டிங் பண்ணும்போது அது வந்து நல்லா பக்காவாக கிரிப்பாக பிடிச்சிக்கும். இது நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லைஃப்பில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. இது ஒரு லேயர் ஆட்டம் ஃபார்ம் ஆகிடும்.
அதாவது எதுக்காக இந்த ஒரு லேயர் அப்படின்னா காங்கிரீட்டை சேஃப்கார்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த லேயரு. ஆனால் இந்த கோட்டிங் அடிக்கும்போது நல்லா கவனிச்சிக்கோங்க, இந்த கோட்டிங் அடிக்கும்போது டெம்பரேச்சர் வந்து 30 டிகிரி கீழே தான் இருக்கணும், 30 டிகிரிக்கு மேலே போகக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் 7 மணி இல்லை 8 மணிக்கு அந்த கோட்டிங் ஆரம்பிச்சிடணும், 10 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும், 10லேருந்து 11 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். 12 மணி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு 30 டிகிரி டெம்பரேச்சர் வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு கோட்டிங் என்ன பண்ணுங்கள், 7 இல்லை 8 மேக்ஸிமம் 10 o'clock முடிச்சிடுங்க. செகண்ட் கோட்டிங் என்ன பண்ணுங்கள், 4லேருந்து 5 o'clock அந்த பிட்வீன் ரேஞ்சில் அடிச்சிடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து 30 கீழே தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து அந்த கெமிக்கலுடைய ரியாக்ஷன் ப்ராப்ளம் எதுவுமே அதில் வராது. இப்போ இந்த கெமிக்கல் அடித்து நீ கோட்டிங் கொடுத்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து ட்ரையிங் ஆகிறதுக்கு 3 நாள் டைம் எடுக்கணும். இந்த 3 நாள் வந்து நீங்கள் ஆள் மூவ்மெண்ட்டு அது மேலே நடக்கக்கூடாது, அது ஃப்ரீயாக அப்படியே விட்டுறணும். தேவையான பேரிகேட் கூட பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, தயவு செய்து தண்ணி மட்டும் ஊற்றிடக்கூடாது, ஆளுங்க நடக்கக்கூடாது. 3 நாள் நல்லா பக்காவாக ட்ரை ஆகணும். 3 நாள் பக்காவாக ட்ரை ஆன பிறகு அந்த கெமிக்கல் கோட்டிங் கொடுத்ததை வந்து ஒரு லேயர் ஆட்டம் ஃபார்ம் ஆகும். அந்த லேயருக்கு சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 inches இல்லை மேக்ஸிமம் 3/4 inch திக்னஸுக்கு சிப்ஸு, சாண்டு, மாட்டர் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கல் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே அந்த 3/4 inch திக்னஸுக்கு ஃபுல்லாகவே அந்த ரூஃபுக்கு மேலே ஃபுல்லாகவே ஒரு ஃப்ளோரிங் போட்டிங்க அப்படின்னா அந்த வாட்டர் ப்ரூஃபிங் லேயர் வந்து சேஃப்டியாக இருக்கும். நாளைக்கு வந்து எந்த டேமேஜும் வராது. செங்கல் ஜல்லி போடும்போது இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் அந்த சிப்ஸ் வச்சு ஃப்ளோரிங் போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கெமிக்கல் கோட்டிங் வந்து சேஃப்கார்டு ஆகிடும். இப்போ 1 inch மேக்ஸிமம் 1 inch போடலாம், இல்லைன்னா 3/4 inch அந்த ரேஞ்சில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அது நீங்கள் வந்து ஒரு 4-5 நாள் க்யூரிங் பண்ணி விடுங்க. க்யூரிங் பண்ணி முடிச்சிட்ட பிறகு ஒரு நாள் ட்ரை பண்ண விடுங்க. ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து செங்கல் ஜல்லி, சுண்ணாம்பு, பனவெல்லம், கடுக்கா இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் செங்கல் ஜல்லி போட்டு பக்காவாக ஒரு லெவல் கொண்டு வருது. ட்ரெயின் எங்கே இருக்க ஸ்லோப்பு, அடிஷ்னல் ட்ரெயின் தேவையாக இருந்தால் ஏதாவது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல வாலில் ஹோல்ஸ் போட்டு அங்கே ஸ்லோப் வர மாதிரி நீங்கள் செங்கல் ஜல்லியிலே காமிச்சிருங்க. செங்கல் ஜல்லியில் அட்லீஸ்ட்டு மினிமம் ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து 3 inch வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் ஸ்டார்ட் பாயிண்ட்டு டிஸ்டன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, அதாவது 1 மீட்டருக்கு 10 mm ஸ்லோப் கொடுக்கணும். அப்போ நீங்கள் ஒரு 10 மீட்டர் இருக்குன்னா 4 inch ஸ்லோப் கொடுக்கணும். அப்போ 0 பாயிண்டில் அங்கே ஆரம்பிக்கிறது 3 inchன்னா அப்போ 7 inch, அதாவது 7, அப்போ 10 inch டோட்டலாக வரும் உங்களுக்கு ஹைட்டு. அந்த இங்கே 3 inch ஆரம்பிங்கன்னா அங்கே 10 inch வந்துடும். அது மாதிரி நீங்கள் ஸ்லோப்பு பக்காவாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸ்லோப்பு மழை தண்ணி வந்ததுன்னா கூட அப்படியே சீக்கிரமாக வழிஞ்சு வெளியே போயிடும். ஸ்லோப்பு நல்லபடியாக கொடுக்கணும் டெரஸில், அப்போ தான் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். இந்த ஸ்லோப் வந்து செங்கல் ஜல்லியே கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் மாட்டரில் ஸ்லோப் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அந்த திக்னஸை நீங்கள் சிமெண்ட் மாட்டரோட சேர்த்து போட்டு அதுக்கு மேலே டைல் ஒட்டி பக்காவாக லே பண்ணலாம். இன்கேஸு நீங்கள் செங்கல் ஜல்லியில் ஸ்லோப் கொடுக்கல, சரியாக ஸ்லோப் கொடுக்கல அப்படின்னா சிமெண்ட் மாட்டரை வந்து நீங்கள் அதிகமாக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். செங்கல் ஜல்லி உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மி தான். அதே சமயத்தில் சிமெண்ட் மாட்டரு சாண்டையும் மிக்ஸ் பண்ணி போடும்போது அது உங்களுக்கு ரேட்டு அதிகமாகும். இந்த ரேட்டு குறைவாக பண்ணுறதுக்கு நீங்கள் செங்கல் ஜல்லியிலே நீங்கள் ஸ்லோப் காமிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து மாட்டரில் ஸ்லோப் காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணலாம், சொருவோடு ஒட்டி பக்காவாக 9 inch by 9 inch டைல்ஸு பக்காவாக பார்த்துங்க. வாட்டர் அப்சார்ப்ஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி டைல்ஸ் வாங்காதீங்க, கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்குங்க. 9 inch by 9 inch 19 rupees per square feet அந்த ரேஞ்செல்லாம் கிடைக்கிது. தேவையான நாங்களே கூட அதை அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் டைல்ஸ் கூட. அது அந்த மாதிரி டைல்ஸை போட்டுட்டு அதுக்கு மேலே ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா 5 to 6 mm நல்லா கேப் விடுங்க. 6ன்றது ஒரு 8 mm கூட கேப் விடலாம். ஒரு டைலுக்கும் இன்னொரு டைலுக்கும் இடையில கேப் விட்டு பக்காவாக பேக் பண்ணி விடுங்க. அதே மாதிரி ஜிக்ஜாக்காக இருக்கணும் ஜாயிண்ட்ஸு. அதே மாதிரி கார்னர்லாம் லெவல் இல்லாமல் பக்காவாக இருக்கணும். லே பண்ணுறது ஒரு 10 ரூபா 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா போனால் கூட அந்த லேயருக்கு கொடுத்துருங்க. சீப்பாக இருக்காருன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு லேயர் வர வச்சிங்க அப்படின்னா அவர் வந்து லெவல் கொடுக்க சரியாக பண்ண மாட்டாங்க. அங்கங்கே லெவல் டிஃப்ரென்ஸ் வரும். அந்த லெவல் டிஃப்ரென்ஸில் என்ன போகும்னா தண்ணி தேங்க ஆரம்பிச்சிடும். தண்ணி தேங்கிடுச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு பழையபடி அங்கங்கே தண்ணி தேங்கிட்டு அந்த டைல் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணிவிடும். அதனால் லேபர் தான் அது வந்து முக்கியம். அதாவது நீங்கள் மெட்டீரியல் எவ்வளோ தான் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணாலுமே வந்து லேபர் வந்து பக்கா குவாலிட்டியான உள்ள ஆளாக இருக்கணும், லெவல் பண்ணி கொடுக்குற ஆளாக இருக்கணும். ஒரு என்ஜினியர் இருந்தாருன்னா பக்காவாக செக் பண்ணி அந்த லைனு லென்த்து எல்லாமே ஸ்லோப் எல்லாம் பக்காவாக செக் பண்ணிவிட்டு எல்லா டைலுமே ஒரே லைனுக்கு வரணும். அதே சமயத்தில் ஸ்லோப்பு மட்டைக்கோலை தான் வச்சு பக்காவாக செக் பண்ணி பார்த்துட்டு தான் அந்த டைல் எல்லாமே ஒட்டணும். டைல் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒட்டாதீங்க, தயவுசெய்து கொஞ்சம் பொறுமையாக மெதுவாக பண்ண சொல்லுங்கள். பண்ணாங்கன்னா உங்களுக்கு வந்து குவாலிட்டி வந்து பக்காவாக நல்லபடியாக இருக்கும். என்ன நேயர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்தராக இது மாதிரி வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரணுன்னா கிளிக் பெல் ஐக்கான். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தாராளமாக அடிப்பா. ஏன்னா முக்கியமான இடம் இது. அது மேலெல்லாம் அடிக்கல, செங்கல் மேலே. மேலே சரியாக கவர் ஆகலை. डब्बा है ना, मगर वो डब्बा हम करते हैं ना। காலேஜ் கூட கலந்தானே காமி ஒரு நிமிஷம். ஆயிரம் சொல்லிட்டு அவனுக்கு பை வாங்கிட்டு நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டு விடுப்பா. ஒரு 2 ரவுண்டு வையும் கப்பல். சார் 2 ரவுண்டு தான் வைப்பேன். அள்ளி போங்க.
போதும் போதும் அவ்வளோதான். அது கலக்கிட்டு அதில் ஊற்றிட்டு அந்த வாட்டரை அப்படியே ஊற்றுப்பா. மிஷினை செட் பண்ணிக்கோ. ஊற்றிடு, அவ்வளோதான் ஊற்றிடு உள்ள. அந்த மிஷினை செட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கரண்டியாக அந்த சிம் பவுடர் இருக்குல்ல நீ ஜங்ஷன் பாக்ஸை போட்டு பண்ணிக்கோ. அப்போ தான் உனக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே ஜங்ஷன் பாக்ஸ் வச்சுக்கிட்டே அப்படின்னா கிட்ட வச்சுக்கோ. கீழே வச்சுக்கோ. கீழே வச்சுக்கோ. இல்லைப்பா, அந்த பக்கம் இழுத்துக்குப்பா நல்லா வயரை. அந்த பக்கம் இழுத்துக்கோ. தூக்கு மேலே நீ பண்ணுப்பா. இல்லைண்ணா அவர் போட்டோம், நீ பண்ணு. உனக்கு தான் பழக்கம் இருக்குதுல்ல. அவர் கூட போடுப்பா. போடுப்பா. போட்டுக்கினே இரு. நீ ஒன்றாவாது. ஏன் மேலே பட்டா என்ன ஆக போகுது? ஒன்றாவாது, பயப்படாது. போதும் நிறுத்திக்கோ. லைட்டாக போடு. போதும், அவ்வளோதான். போட்டு நிறுத்திக்கோ. போட்டு ஆஃப் பண்ணிக்கோ. ஆஃப் பண்ணி அந்த பக்கெட்டை பிடிப்பா. வாப்பா, போடு. பக்கெட்டை பிடிச்சிக்கோ. போடு. எல்லாத்தையும் போட்டுருங்க சார். ஆமாம், எல்லாமே மிக்ஸ் பண்ணுங்க. கட்டி இருக்காப்பா. கை வச்சு போடுறோம். இல்லை கை வச்சு பாரு. இது போட கை இப்போ பாரு, இதுக்கு செக் பண்ணிவிடு. ஒன்றாவாது. ஒன்றுமே இல்லை. ரைட், ஓகே. போடுப்பா. மிஷின் போடு. ஒரு 5 நிமிஷம்
அப்படியே கலக்கு அப்படியே. இன்னும் ஒரு 2 போடு போடு ஒரு நிமிஷம் ஃபுல்லாக ஓட்டும். ஓ ஓ செஞ்சு அந்த இது தரையும் வாலும் ஜாயின் பண்ணுற இடம் இருக்குல்ல, அந்த இடம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அப்படி நல்லா அழுத்தி விடணும். அதுதான் சொல்கிறோம். மெதுவாக அடிப்பா, அவசரம் இல்லைப்பா. பாரு மெதுவாக அடி, நல்லா கவர் ஆகணும். நல்லாவே அடி அது. அப்படி அடி. ஃபாஸ்ட்டாக போக வேண்டாம், மெதுவாக டைம் இருக்குது, மெதுவாக தான் அடிக்கணும். அது ஃபாஸ்ட்டாலாம் அடிக்கக்கூடாது.
அந்த இடத்துல போகிற ஒரு கருப்புக்கு அந்த இடம் போகிறோம். அது அந்த ஃப்ளோரு இதுவும் ஜாயிண்ட் ஆகிற இடம், வாலும் ஃப்ளோரும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஆனால் ஒயிட் போடு, ஒயிட் போடு, ப்ளூ போட்டால் அசிங்கமாக இருக்கும். நான் சொன்னல நேற்று டவுட்டுன்னால திருப்பி நின்றுச்சு பாருங்கள். ஓ இது மேலே போடுப்பா, இது மேலே போடு. நின்றுனே இருந்தால் நின்றுனே இருக்கணும். டக்கு டக்கு முடிச்சிங்கன்னா சீக்கிரம் 3 மணிக்கு கூட கிளம்பி போங்க, அவ்வளோதான். புரியுதா? இது மேலே அந்த பெரிய கல்லாக இருக்குது போடு, அது மேலே போடு. அது மேலே அதே மாதிரி அதான். போதும் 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 விடு, நிறுத்து, அப்புறம் போட்டிக்கலாம். போதும்ப்பா, நிறுத்துப்பா. ஆ அனுப்புகிறேன் அனுப்புகிறேன். திருப்பு நல்லா கலக்கு. எத்தனை நாளைக்கு வச்சுருக்கேன்? இப்போ நாளைக்கு, இன்றைக்கி ஒரு நாளைக்கு தான். நாளைக்கு காலையில் நம்ம திருப்பி எல்லாத்தையும் ஊற்றிடணும். கீழே ஊற்றணும். அந்த ஃபில் பண்ணுறோம்ல இந்த வாட்டரை, டெரஸில் தண்ணி ஊற்றி வைக்கிறோம் இல்லையா, அதோட மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அதை எத்தனை நாள் இருக்கட்டும்? 2 நாளா? 3 நாள் அப்படியே இருக்கட்டும். 3 நாளுக்கு அப்புறம் தான் எல்லா லீக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இறங்கி, சீலிங் வழியாக இறங்கி எல்லாம் எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அதெல்லாம் அடைச்சிக்கும். அந்த பவுடரை கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, ஃபுல்லாக அப்படியே சுற்றி விடு. கட்டி கட்டி இருக்காது, கையில் வாங்கிக்கலாம். கட்டி கட்டி இருக்கோம் இதெல்லாம். இது போட்டால் அதனால தான் திரும்பி செங்கல் ஜல்லி போடுறீங்க. அதுக்கப்புறம் அதோட திருப்பி இன்னொரு தடவை கலக்கணும் செங்கல் ஜல்லியில். இது வந்து ப்ரிலிமினரி டெஸ்டிங், முன்னாடி டெஸ்டிங் பண்ணுறோம். சொல்கிறது புரியுதா? முன்னாடியே ஒரு தடவை ஊற்றிட்டு செட் பண்ணிடுறோம். செட் பண்ணி நல்லா கலக்கி விட அப்படியே.
ஆ 48 மூட்டையா? அப்போ வந்துடும் இல்லையா பேலன்ஸு? கரெக்டாக வந்துடுமா? அந்த மூளைலாம் ஊற்றுப்பா கடுக்க தண்ணி. அப்பா அந்த கவரை கட்டிக்கிங்களா? இப்போ அந்த கவரை தானே கட்டி. நல்லா தண்ணி தளன்னு இருக்கணும்ப்பா. நான் சொல்றது சொல்லிட்டேன், அவ்வளோதான். நீங்கள் நல்லா பண்ணி கொடுத்தீங்கன்னா அடுத்தது. ஆமாம், வீடியோ எடுக்கிறீங்களா? சிந்திச்சில பாலது கண்ணி வச்சு